Hi friends, welcome to Eden Garden and Kitchen. அதாவது கார்டனுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பழைய பாத்திர கடை, பழைய பேப்பர் கடை, பழசெல்லாம் சேல்ஸ் பண்ணுற கடை, இதுக்கெல்லாமே சுற்றி அங்கே இருக்கிற வேஸ்டான பொருள்களை வாங்கி கார்டன் வச்சதில் நான் வாங்கினது தான் இந்த பழைய வாஷிங் மிஷின்ஸோட ட்ரம்ஸு. இதுக்கு பின்னாடி பெரிய டெக்னாலஜி இருக்குது இதில் செடிகள் வளர்த்துறது. அது என்னன்னே தெரியாமல் அதை நான் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். இன்றைக்கி அதெல்லாம் வந்து என் கார்டனில் பெரிய சேஞ்சஸை கொடுத்துருக்கேன். இன்க்ரெடிபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா 6-7 மாதத்துக்கு மேலே ஆன அவரை செடி. இது செடி அவரை. இதில் பாருங்கள் இன்னுமே காய்கள் காய்ச்சிட்ருக்குது. அதாவது இந்த மாதிரி பாட்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து 3 to 4 months தான் லைஃபு. ஆனால் பாருங்கள் பக்கத்துலேயே வந்து இந்த பழைய வாட்டர் கேன் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு செடி. இந்த ரெண்டுமே ஒரே சமயத்தில் விதைச்சது தான். இருந்தாலும் உரங்கள்லாம் மாறி மாறி கொடுக்கும்போது அந்த வாஷிங் மிஷினில் இருக்கிற அந்த செடி வந்து இன்ன வரைக்கும் எனக்கு காய்கள் கொடுத்துட்ருக்குது. ஆனால் இந்த வாட்டர் கேனில் இருக்கிறத வந்துட்டு அதோட தான் அது லைஃப் முடிஞ்சுது. அதுவும் சும்மா சொல்லக்கூடாது. இதில் தான் நான் செடிகளே வளர்த்திட்டு இருந்தேன். அதுவும் நல்ல ஈல்டிங் கொடுத்துருச்சு. இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. அதே மாதிரி இது வந்து சுண்டக்காய் செடி. இது சும்மா வெளியில் ஸ்ட்ரீட்டில் முளைச்சி கிடந்தது. அதை எடுத்து கொண்டு வந்து நட்டு வச்சேன். இதில் தான் வந்து ஏகப்பட்ட காய் வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள் 3 வெண்டை செடி இருக்குது. இதுவுமே வந்து 6-7 மாதத்துக்கு மேலே ஆச்சு. 3 டைம் வந்து இதில் காய்கள் பறிச்சாச்சு. இப்போது அதை வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் திரும்ப ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன், கட் பண்ணி விட்டுருக்கேன். பிரான்ச்சஸ் சைடில் வந்துட்டு நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் வச்சுருக்கு. இப்போ 2 பெரிய காய் இருக்குது பாருங்கள். சரி, என்ன ஸ்பெஷல் இந்த பழைய வாஷிங் மிஷின்ஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கார்டனிங்கில் வந்து புதுசாக வந்துருக்கிற ஒரு டெக்னாலஜி தான் ஏர்பாட்ஸ் அப்படின்னு. நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஷாப்புக்கு போயிட்டு நான் அதோடய விலாகு கூட ஒன்று போட்டிருந்தேன். மேலே கார்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பாருங்கள். அந்த ஷாப்பில் வந்து அந்த ஏர்பாட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பெரிய பெரிய மரங்கள் கூட அதில் வளர்த்திட்ருக்காங்க. கண்டிப்பாக அந்த லிங்க்கை வந்து நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அதே டெக்னாலஜி வந்து என் கார்டனில் இது பாருங்கள். இது எல்லாமே வந்து எல்லா செடிகளுமே, இதில் இருக்கிற எல்லா செடிகளுமே வந்துட்டு செழிப்பாக எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் தெளிவாக இருக்குது. சரி, இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்பாட்ஸு நிறைய ஹோல்ஸ் இருக்குது. பொதுவாக வந்து கண்டெய்னர் கார்டனிங் அப்படின்னா கீழே மட்டும் 3-4 ஹோல்ஸ் போடுவோம், அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஹோல்ஸ் இருக்குது. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா ஏர் வந்து ப்ரூனிங் ஆகுது. அதாவது மண்ணுக்குள்ளே இருக்கிற வேருக்கும் காற்றோட்டம் தொடர்ந்து கிடைக்கிறனால அந்த செடிகள் வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரூட் ப்ரூனிங். அதாவது செடிகளை மேலே வந்து எப்படி நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனால் கட் பண்ணி விடுறோம், அதே மாதிரி வேரையும் நம்ம கட் பண்ணி விட்டோம்னா பக்கவாட்டில் சைட்லலாம் வந்து நிறைய வேர்கள் வந்து உருவாகும். அப்படி நிறையா வேர்கள் உருவாகும் போது என்னாகும், மண்ணில் இருக்கிற சத்துக்கள் வந்து நிறையா உறிஞ்சப்படும். ஸோ வேரையும் நம்ம இதில் வந்து ப்ரூனிங் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஹோல்ஸுக்கு வெளியில் வந்து வேர்கள் வந்து போகாது, அதில் வந்துட்டு அதோட ஸ்டாப் ஆயிடும். ஸோ உள்ளேயே நிறைய வேர் வந்து அப்படியே சுற்றி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். முக்கியமான இன்னொன்று பார்த்திங்கன்னா, செடிகளுக்கு வந்து ரொம்ப நல்ல பாதுகாப்பு. அதாவது ஓவர் வாட்டரிங். நிறைய பேர் வந்து கண்டெய்னரில் வச்சுக்கிறோன்ட்டு நிறையா தண்ணி விட்டுருவாங்க. சரியான ட்ரைனேஜ் இல்லாதனால அந்த தண்ணி வந்து உள்ளே நிறைய ஸ்டாக்னட் ஆகிட்டு செடிகள் வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடும். ஸோ தண்ணி தேங்கி நிற்காமல் மண் வந்து எப்போவுமே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். இந்த ட்ரையாக இருக்கிறனால என்ன ஆகுனா அதுக்கோட ப்ரீதிங் கெப்பாசிட்டி வந்து அப்படியே எப்போவுமே ரெடியாக இருக்கும். நீங்கள் எப்போ தண்ணி கொடுத்தாலும் உடனே டக்குன்னு உறிஞ்சிக்கும். ஸோ ப்ரீதிங் வந்து மண்ணில் வந்து நல்லா இருக்கிறனால செடிகள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கார்டனுக்கு வந்த சில பேரெல்லாம் சொன்னாங்க, இல்லை இதில் வந்து இப்படியெல்லாம் செடியெல்லாம் வராது, கண்டிப்பாக வேர் உள்ளே இறங்கியிருக்குன்னு. வாங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து எல்லாத்துலேயுமே செக் பண்ணி பார்த்தேன். இந்த வெண்டைக்காய் செடி இது அதாவது சொன்னால 6-7 மாதம் ஆன செடிக்கு வந்து வேறு இதுவே மண்ணில் இறங்கி இருந்ததுன்னா இந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. கீழே இந்த ராடை எடுத்துகிட்டு தான் வைக்க சொன்னாங்க. எனக்கு வந்து அது தேவைப்படலை, மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அப்படியே நான் வச்சுட்டேன். ஸோ இதை தாண்டி வந்து வேர் வந்து கீழே இறங்கவே இல்லை. ஒரு செடியோட வளர்ச்சிக்கு தேவையான 3 முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த
ஏர்பாட்டில் வந்து கிடச்சிருது. ஒன்று வந்து ரூட் ப்ரூனிங் நடந்துருது, ஏர் ப்ரூனிங் நடந்துருது, அப்புறம் வந்து ப்ரீத்திங் வந்து நல்லாயிருக்கு மண்ணில். ஸோ ஒரு செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான அடிப்படை விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த ஏர்பாட் மூலமாக கிடச்சிருது. அதாவது மண்ணில் வந்து ப்ரீத்திங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கு, வேரோட ஹெல்த்து நல்லாயிருக்கு, அடுத்து வேருக்கும் மண்ணுக்கும் நல்ல காற்றோட்டம் கிடைக்குது, அப்புறம் அதிகப்படியான தண்ணியில் செடிகள் இருக்காமல் தண்ணி வந்து வெளியில் வந்துடுது. இது எல்லாம் இருந்தாவே வந்துட்டு அதோட ஈல்டு, அதாவது அறுவடை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் இந்த 1 இயரில் இந்த ஏர்பாட்டுங்கிற ஒரு டெக்னாலஜி வந்துட்டு நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு கார்டனிங்கில். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டெரஸ் கார்டனிங்க்கு வந்து நான் வந்து இது ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய தண்ணி வந்து வெளியில் போயிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து டெரஸில் வைங்க. சிமெண்ட்டு தரையில் கீழேயும் வளமில்லாத மண்ணில் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லையும் நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக டபுள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஏர்பாட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னா, ஒரு ட்ரில் மிஷின் வச்சு இந்த மாதிரி இருக்கிற தொட்டிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நிறைய ஹோல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். இது எல்லாமே நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இது எல்லாமே சொல்ல போகிறேன். உடனடியாக என்ன பண்ணுறீங்க, இந்த பழசெல்லாம் சேல்ஸ் பண்ணுற கடைக்கு போயிட்டு இந்த வாஷிங் மிஷினோட ட்ரம் இருந்ததுன்னா 30 ரூபா, ஒரு பீஸ் 30 ரூபான்னு வாங்கினேன், வாங்கிக்கிங்க. இல்லாட்டி ஏர்பாட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற கடையோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற கீழே டிஸ்கிரிப்ஷனில், ஆன்லைனில் கூட அவங்க சப்ளை பண்ணுறாங்க, அதில் கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெளுக்காத சாயம் விவசாயம். நன்றி, வணக்கம்.